உலக மொழிக்கெல்லாம் தாய்மொழியான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கணி போல் முப்பால் கொடுத்த வள்ளுவனின் பாதம் தொட்டு வணங்கி இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் தமிழனின் பெருமை பற்றி பார்க்க போகிறோம். உலகம் முழுதையும் ஆரத்தழுவி அரவணைத்த செம்மொழி எமது. உலகம் முழுதையும் ஆரத்தழுவி அரவணைத்த செம்மொழி எமது. உலகத்தினர் அனைவரும் உறவினரே என்ற செந்தமிழ் அமுது. படைப்பல கண்டு தடைப்பல கடந்து கொடியினை நாட்டிய பெருமை. படைப்பல கண்டு தடைப்பல கடந்து கொடியினை நாட்டிய பெருமை. பல நூறாண்டு பாற்ற பின்பும் இனியும் தொடரும் இளமை. பல நூறாண்டு பாற்ற பின்பும் இனியும் தொடரும் இளமை. முதல் மனிதன் அசைத்த நாவில் இசையாய் பிறந்த மொழியடா. முதல் மனிதன் அசைத்த நாவில் இசையாய் பிறந்த மொழியடா. இது அறிவியல் அறிதியல் அறிந்திட புவிக்கு இயற்கை கொடுத்த வெளியடா. எத்தனை எத்தனை அற்புதம் படைத்தது எங்கள் அன்னை மொழியடா. எத்தனை எத்தனை அற்புதம் படைத்தது எங்கள் அன்னை மொழியடா. இது பிறப்பு இறப்பு இரண்டும் மற்ற இறைமொழி என்று தெரியடா. இது பிறப்பு இறப்பு இரண்டும் மற்ற இறைமொழி என்று தெரியடா. விலங்கோடு விலங்காய் திரிந்தவனுக்கு உழவை கற்றுக் கொடுத்தது. விலங்கோடு விலங்காய் திரிந்தவனுக்கு உழவை கற்றுக் கொடுத்தது. ஆறாம் அறிவை மூளையில் செலுத்தி மனிதனாய் மண்ணில் படைத்தது. புதிதாய் சிந்தனை தந்து அறிவியல் மண்ணில் வளர்த்தது. புதிதாய் சிந்தனை தந்து அறிவியல் மண்ணில் வளர்த்தது. முதல் மண்ணில் நாகரீகம் எம் மொழிதான் சமைத்து கொடுத்தது. கல்லணை என்றொரு வல்லனை கட்டிய வல்லவர் பேசிய நன்மொழி. இது கடல் பல கடந்தும் கொடியினை நாட்டியும் மன்னவர் பேசிய வன்மொழி. கங்கை கொண்டான் கடாரம் என்றான் எல்லாம் தமிழின மன்னர்கள். தமிழ் கடல் தொடங்கி அட்லாண்டிக் வரை எத்தனை வெற்றி சின்னங்கள். கடாரம் மண்ணும் அங்குவர் வாட்டும் தமிழன் பெருமை உரைக்கும். தமிழன் கட்டிய கிரேக்க பிரமிடை கண்டாலுடலம் சிலிர்க்கும். பொங்கிடும் கடலில் களமதை செலுத்திய முதல் மகன் தமிழன் தெரியுமா? பொங்கிடும் கடலில் களமதை செலுத்திய முதல் மகன் தமிழன் தெரியுமா? புலிக்கொடி கொண்டு பெருநிலம் ஆண்ட உன் பெருமை வையம் அறியுமா? அறம்பொருள் இன்பம் வீடு எல்லாம் இன்னொரு மொழியில் இருக்குதா? அகத்தையும் புறத்தையும் தமிழ் போல் இன்னொரு மொழியும் பிரிக்குதா? பல்லாயிரம் ஆண்டு இலக்கிய வளமை எங்காவது இருக்குதா? பல்லாயிரம் ஆண்டு இலக்கிய வளமை எங்காவது இருக்குதா? அந்த தமிழ் போல் உலகில் ஏதாவது ஒரு மொழி காலம் கடந்து நடக்குதா? தமிழின் சிறப்பையும் தமிழனின் சிறப்பையும் அறியாமல் இருப்பதா? தமிழின் சிறப்பையும் தமிழனின் சிறப்பையும் அறியாமல் இருப்பதா? தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நெல்லடா என்று கூறி எதிர்க்க துணிந்தால் தமிழ் மீளும், எதற்கும் துணிந்தால் தமிழ் ஆளும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.